நிறைய எக்கச்சக்கமான புது ஃபிஷ்ஷஸ் வாங்கியிருக்கோம். எக்கச்சக்கம்லாம் சொல்ல முடியாது, ஒரு 6 கொய்கார்ப் இருக்கும், 6லேருந்து 7 கொய்கார்ப்பு, 4 ஷார்க்கு. இது நான் எதுக்கு வாங்கியிருக்கேன்னா என்னோடய ஃப்ரிட்ஜு டேங்க்குக்காக தான் நான் வாங்கியிருக்கேன். ஒன்று பார்த்து எடுத்தேன். ஸோ அதை ஃப்ரிட்ஜு டேங்க்கில் விட்டு காமிக்கிறத விட ஒரு டேங்க்கில் விட்டு காமிச்சா நல்லாயிருக்குன்னு சொல்லிட்டு நான் இந்த டேங்க் ஒன்று பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். 3 டேங்க் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். மெயினாக எதுக்குன்னா இப்போ வைல்டு பிட்டெல்லாம் ப்ரீட் பண்ணுறோன்னா அது ஸ்வார்ம் பண்ணுறதெல்லாம் காட்டணும், அப்போ தான் நல்லாயிருக்கும் வீடியோ. ஸோ அதனால் நான் வந்து ஒரு 3 டேங்க் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அப்படியே வந்து நம்ம கோய் காப்ஸையும் உள்ளே விட்டு ஒன்றோன்னா தனித்துவத்தை காட்டலான்னு நினைக்கிறேன். ஸோ இது ஏன் வாங்கினேன், நம்ம ஃப்ரிட்ஜில் விட்டோன்னே எப்படி இருக்குது, டேங்க்கில் விட்டோன்னே எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஆக்லிமேஷன் ப்ராசஸ்லாம் முடிச்சாச்சு. அதை காட்டி போர் அடிக்க விரும்பல, ஏன்னா நிறைய வீடியோவில் சொல்லியாச்சு. ஸோ அதை வந்து அப்படியே ஒரு வாளியில் கொத்தி நான் ஒன்று அந்த தொட்டியில் விட்டு உங்களுக்கு காட்டுறேன். இதெல்லாம் எங்கே வாங்கினேன்னு இப்போ உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும். எப்பவும் போல் நான் அர்ஜுன் ஃபிஷ் ஃபார்மில் தான் வாங்கினேன். அங்கே வந்து கொஞ்சம் ப்ரைஸ்லாம் சீப்பாக இருக்கும், அதே சமயத்தில் குவாலிட்டியும் நல்லாயிருக்கும். எல்லாமே வந்து ஹோம் ப்ரீட்ஸு. ஹோம் ப்ரீட்ஸ் இந்த சென்ஸ் நான் வந்து ஃபார்ம் ப்ரீட்ஸ்னு சொல்கிறேன். எல்லாமே அவங்க ஃபார்மில் ப்ரீட் ஆனது, எதுவுமே வெளியே இருந்து வாங்கினது இல்லை. அதை அப்படியே இல்லை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. ஸோ ஃபஸ்ட்டு கையில் எடுத்து காட்டிடுறேன் பாருங்கள். இது வந்து ஒரு நார்மல் கோல்டு வித் ஒயிட்டு, பெரிய சைஸு. அப்புறம் வந்து இது ஒரு நல்ல கலர்ஸ், மணிலா காப்புன்னு சொல்லுவாங்க, ஏதோ ஒரு கார்ப். இது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச கலர். பெருசாக வளர்ந்தோன்னே இன்னமும் நல்லா இருக்கும்னு எதிர்பார்க்குறேன். ஸோ அப்புறம் வந்து 4 ஷார்க் வாங்கினதில் பெரிய ரீசன்ஸ் இருக்குது, சொல்கிறேன். இப்போ வாங்க ஒன்று டேங்க்கில் விட்டு பார்ப்போம். ஸோ இப்போ ஒரு கோய் கார்ப்பாக விட்டு பார்ப்போம். ஸோ ஸ்ட்ரெஸ்ஸில் எந்த அளவு கலர் தெரியுதுன்னு தெரில, பார்ப்போம். சின்ன கோய் காப்ஸ்லாம் ஒன்றாவே விட்டு காட்டிச்சிடுறேன். ஸோ பாருங்கள், இது எல்லாம் வந்து மோரலஸ் பார்க்க ஒரே கலர் மாதிரி இருக்கும், மணிலா காப்புன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த கலர் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, செம கலருங்க. டேங்க்கில் விட்டோடனே அது பொட்டென்ஷியல் நல்லாவே தெரியுது. ஸோ ஃப்ரிட்ஜில் மாற்றினோடனே கண்டிப்பாக வந்து கலர் கம்மியாக தான் போகும், பொறுமையாக தான் வரும். ஸோ பாருங்கள், இது ரொம்பவே அருமையான ஒரு கலர். ஸோ அடுத்து வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்ச கலர் ஒன்று இருக்குது, அதையும் காட்டுறேன். ஸோ வந்து இப்போ அடுத்த ஒரு கலருக்கு போகலாம். ஆக்சுவலி அடுத்து 2 கலர் இருக்குது. ஸோ இது வந்து கொஞ்சம் ஹாஃப் கலரில் இருக்குது. இது வந்து கொஞ்சம் நல்ல கலர். வளர்ந்தோடனே தான் நல்லா தெரியும், அது சைஸ் ஆனதுக்கப்புறம் தான் நம்ம அந்த கலர் எதுக்கு இருக்குன்னே புரியும். ஸோ ரொம்ப நல்ல கலர். அடுத்த இது வந்து இருக்கிறதுலே பெருசு. ஸோ இது வந்து ஒரு மேலாக தான் இருக்கும். இது வந்து ஹாஃப் ஒயிட் வித் ஒரு ஆரஞ்சு கலரில் இருக்குது. இது இருக்கிறதுலே பெருசு, நல்ல சைஸாக இருக்குது. ஸோ இதுவுமே நல்லா தான் இருக்குது. இப்போ அடுத்ததான் எனக்கு ரொம்ப பிடிச்ச கலரு, இது தான் நான் தனியாக தெரிஞ்சிச்சு, அதனால் இதை மட்டும் எடுத்துகிட்டேன். எஸ், ஃபுல் கோல்டு கோய் வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். கோய் வளர்க்குறவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், ஃபுல் கோல்டு வந்து கொஞ்சம் பார்க்க அழகாக இருக்கும். ஸோ அது மட்டும் தனியாக தெரிஞ்சிச்சுன்னு சொல்லிவிட்டு வாங்கிட்டேன். ஸோ பாருங்கள் எப்படி இருக்குன்னு. டேங்க்கில் விட்டு காட்டினோன்னே இன்னுமே அழகாக இருக்குது. ஸோ நடுவில் வர்றவங்களுக்கு ஒன்று சொல்லிடுறேன், நடுவில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்க்குறவங்களுக்கு இது வந்து பர்மனெண்ட் டேங்க் இல்லை, இது வந்து உங்களுக்கு டிஸ்பிளேக்காக காட்டக்கூடிய ஒரு டேங்க் தான். இதை வந்து நான் ஃப்ரிட்ஜில் மாற்றிடுவேன், அதையும் காட்டுறேன். ஸோ இப்போ லாஸ்ட்டாக வந்து ஷார்க். ஸோ 4 ஷார்க் மொத்தமாக பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன், ரொம்பவே சின்ன சைஸு. ஸோ பாருங்கள், ஸோ ஷார்க் வாங்கின ரீசன் சொல்லிடுறேன். நான் ஏற்கனவே ஒரு ஜெயண்ட் ஷார்க் பர்ச்சேஸ் பண்ணேன்னு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அது வந்து பார்த்திங்கன்னா அது ஏதோ டிசீஸ் வந்து அது உடம்புல உள்ள ஸ்கின்லாம் உரிய ஆரம்பிச்சிருச்சு. ஸோ சார நிலமையில போயிடுச்சு. பட் அதை எனக்கு எப்படி ட்ரீட் பண்ணுறதுன்னு தெரில, முடிஞ்ச அளவு ட்ரை பண்ணோம், பட் அதை சரிப்படுத்த முடியல. ஸோ அதனால் நான் திருப்பி போய் ஃபார்ம்லேயே அதை ரிட்டர்ன் பண்ணிவிட்டு அதுக்கு பதிலாக வந்து ஒரு 3 சின்ன ஷார்க் வாங்கிட்டு வந்தேன், ரொம்ப சின்னது இதோட. அது வந்து என்னன்னே தெரில, ஒயிட் ஸ்பாட் வந்து டப்புன்னு எல்லாம் செத்துருச்சு. ஸோ ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு. ஸோ அதோட இன்னும் 4 ஷார்க் வாங்கிட்டு வந்து ட்ரை பண்ணி பார்ப்போம், கண்டிப்பாக எதாவது சக்ஸஸ் ஆகும். ஷார்க்ஸ் ஆகாது, பட் என்னென்னு தெரில, கிளைமேட்டிக் கண்டிஷன்ஸ்னால செத்துருச்சு. ஸோ நல்லா பார்த்துக்கோங்க.
வந்து இப்போ அதை அப்படியே தூக்கிட்டு போய் நம்ம ஃப்ரிட்ஜ் டேங்க்கில் அப்படியே வைக்க போகிறோம். டேங்க்கை தூக்கும்போது பாத்தே தூக்கணும். வெளியே கொஞ்சம் லைட்னிங் கம்மியாக தான் இருக்கும். நைட் ஆகிடுச்சு. ஸோ அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு பாருங்கள். ஸோ வாங்க அப்படியே தூக்கிட்டு போயிடலாம். மைக்குக்கும் அதுக்கும் கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளாகவே இருக்குது. ஸோ பாருங்கள் இதுக்குள்ளே என்ன இருக்குதுன்னு. லைட்னிங் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அது பார்க்க கொய்கார்ப் மாதிரியே தெரியாது. அது ஆனால் ஒரு கொய்கார்ப் தான். ஸோ அதுக்கு ஒரு ஃப்ரெண்ட்ஸ் வந்தோடனேவா ஸ்ட்ரெஸ் போய் கொஞ்சம் கலராக இருக்கான்னு பார்ப்போம். இல்லை பேண்டா மாலி 3 டேர் மாலி இருக்குது. ஸோ அதை அப்படியே உள்ளே விடுவோம். ஓகே, பார்க்க நல்லா இருக்குது. எல்லாமே அது புது வீட்டுக்கு போயிடுச்சு. ஸோ க்ளீன் பண்ணி கொஞ்ச நாள் தான் ஆச்சு. இருந்தாலும் கொஞ்சம் ஷிட் அதிகமாகவே இருக்குது. அழுக்கு வர தான் செய்யும். இப்போ பாருங்கள் எல்லாமே ஒரு கூட்டமாக ஒரு ஓரமாக இருக்கும். கண்டிப்பாக சரியாயிடும். சரி கொஞ்சம் கழித்து பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. ஸோ இந்த வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோவில் வந்து பெருசாக எதுவுமே இல்லை. இது வந்து சும்மா நான் வாங்கின ஃபிஷ்ஷஸை போட்டு காட்டுறது தான். ஸோ அதான் வீடியோவே. ஸோ அவ்வளோதான். இந்த வீடியோ ரொம்ப சின்னதாக தான் இருக்கும். இன்ஃபர்மேட்டிவாக கம்மியாக தான் இருக்கும். பட் புதுசாக வாங்கினதை உங்கள்கிட்ட காட்டணும்னு நினச்சேன். அவ்வளோதான். ஸோ இந்த வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். வேறு ஏதாச்சும் வீடியோ போடணும்னு நினச்சா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வேறு ஏதாவது அனிமல்ஸை பற்றி டவுட்ஸ், பெட் அனிமல்ஸை பற்றி எதாவது டவுட் இருந்தாலும் கேளுங்க. நான் அதை க்ளியர் பண்ணி விட்றேன். ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோ தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். பை.